ஃபேஸ் டல்லா டேண்டா இருக்கா, அப்போ உடனே ஃபேஷியல். ஃபங்க்ஷனோ ஃபெஸ்டிவலோ எல்லாத்துக்கும் ஃபேஷியல். எப்போல்லாம் க்ளோ தேவைப்படுதோ அப்போல்லாம் பார்லர் இல்லை பியூட்டி சலூன்ஸை விசிட் பண்ணுறீங்க. என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரியாமலேயே ஏதோ ஒரு ஃபேஷியலை பண்ணிக்கிறீங்க. அதுவும் இந்த ரீசன்ட் டைம்ஸில் ஹைட்ரோ ஃபேஷியல் அண்ட் மெடிஃபேஷியலுக்கு அவ்வளோ ஹைப். பட் அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மெடிஃபேஷியல் இது ஒரு நார்மல் ஃபேஷியல் இல்லை. இது ஸ்கின் ப்ராப்ளம்ஸுக்கு ஒரு டார்கெட்டட் சொல்யூஷன். ஆக்னி, ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இல்லை அன்ஈவன் ஸ்கின் டோன் இந்த மாதிரி கன்சர்ன்ஸ்க்கு ஒரு கிளினிக்கல் சொல்யூஷன் தான் மெடிஃபேஷியல். நெக்ஸ்ட் ஹைட்ரோஃபேஷியல் அப்படிங்கிறது இட்ஸ் a combination of deep cleanse, hydration and instant glow. இதுல no harshness and no downtime. நம்ம விஷாகா கிளினிக்ல ஃபர்ஸ்ட் உங்க ஸ்கின் டைப்பை கிளியரா அனலைஸ் பண்றோம். உங்க ப்ராப்ளம்ஸ் என்னன்றது அனலைஸ் பண்ணி உங்க ஸ்கின்க்கு ஹைட்ரோஃபேஷியல் பெஸ்டா இல்ல மெடிஃபேஷியல் பெஸ்டா அப்படிங்கிறது நாங்களே சஜஸ்ட் பண்றோம். அண்ட் ப்ரொஃபஷனல்ஸோட சப்போர்ட்டோட இந்த சர்வீஸை உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். நீங்களும் உங்க ஸ்கின் கன்சர்ன்ஸ் என்னங்கிறது அனலைஸ் பண்ணி ஒரு சூப்பர் டிரான்ஸ்ஃபர்மேஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இப்போவே நம்ம விஷாகா கிளினிக்ல உங்க அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்க.